ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சுத்தும் குட்டீஸ். ஸோ நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ்ஃபுல்லாக போடலாம் அப்படின்னு நான் இந்த வீடியோ ரெடி பண்ணேன். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இஸ்ரோ லான்ச் பண்ணுற சேட்டலைட்ஸில் நேரில் போய் பார்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, அதை பற்றி நம்ம வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம இஸ்ரோ ஒரு ஸ்டேபிளான ஒரு ஸ்பேஸ் ஏஜென்சியாக ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் சேட்டலைட்ஸ் எல்லாமே ரஷ்யாவோட சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணும்போது ஒரு கோ பேசஞ்சராக தாங்க போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது மற்ற கண்ட்ரியோட சேட்டலைட்ஸை நம்ம லான்ச் பண்ணுற அளவுக்கு நம்ம இஸ்ரோ வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி மற்ற கண்ட்ரிஸோட சேட்டலைட்ஸை நம்ம லான்ச் பண்ணுறதுக்கு பேர் தான் கமர்ஷியல் சேட்டலைட்ஸ். அப்படி லான்ச் ஆன ஒரு ராக்கெட் தான் PSLV C-53. ஸோ இது ஜூன் 30 2022 லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சேட்டலைட் ராக்கெட்டில் மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் தாங்க போயம். ஸோ இது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ ஒரு ராக்கெட்டில், அதாவது PSLVயில் மொத்தம் 4 ஸ்டேஜஸ் இருக்குங்க. GSLVயில் 3 ஸ்டேஜஸ் இருக்குது. ஸோ PSLVயை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா, நம்ம லான்ச் ஆகி, அதாவது அந்த ப்ரொப்பல் ஆகி கொஞ்ச நேரத்தில் அதோட ஃபஸ்ட் பார்ட் கீழே விழும், அண்ட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் கீழே விழும், அப்புறம் அதோட தேர்ட் பார்ட் கீழே விடும், அண்ட் அந்த 4th ஸ்டேஜில் அதில் தான் அந்த சேட்டலைட் இருக்கும். ஸோ இந்த 4th ஸ்டேஜ் என்ன பண்ணும் அப்படின்னா, அது அவுட்டர் ஸ்பேஸில் போய் அந்த சேட்டலைட்டை அதோட ஆர்பிட்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த 4th ஸ்டேஜ் கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி அதை அங்கே அந்த ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே விழுற அந்த 4th ஸ்டேஜ் ஒரு அன்வான்ட் மெட்டீரியலாக தாங்க நம்ம ஸ்பேஸில் ரிவால்வ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம இஸ்ரோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த 4th ஸ்டேஜ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது போயம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PSLV ஆர்பிட்டல் எக்ஸ்பெரிமெண்டல் மாடியூல். அதாவது நம்ம இப்போ லான்ச் பண்ணுறத கமர்ஷியல் சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணும்போது, இப்போ நம்ம சிங்கப்பூரோட சேட்டலைட்டாக லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா, சிங்கப்பூர் தான் அந்த லான்ச்சிங்கோட காஸ்ட் பேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த 4th ஸ்டேஜை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட அப்கமிங் மிஷின்ஸ்க்காக அது ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மாடியூலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலமாக நம்ம ஒரு மிஷன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது அது ஃபெயில் ஆகாமல் நம்ம தடுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. PSLV C-53ல் யூஸ் பண்ண அதே டெக்னாலஜி தான் இன்னைக்கு லான்ச் ஆக போகிற PSLV C-55லையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி லான்ச் ஆகிற PSLV C-55ல நம்ம 2 சிங்கப்பூரியன் சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணுறோம். ஸோ அதோட ஃபஸ்ட்டு சேட்டலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TELEOS-2. ஸோ இந்த சேட்டலைட்டோட வெயிட் 741 kgs. ஸோ இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெதர் நம்ம டிட்டர்மைன் பண்ணுறதுக்காக, டே அண்ட் நைட் சூப்பரான இமேஜிங்காக நம்ம என்ன நடக்க போகுது அப்படின்றத கண்காணிக்கிறதுக்காக இந்த TELEOS-2 லான்ச் பண்ணுறாங்க. அதோட இன்னொரு சேட்டலைட், அதாவது இந்த TELEOS-2வோட கோ பேசஞ்சராக இன்னொரு சேட்டலைட் லான்ச் பண்ணுறாங்க. அதுதான் லூமிலைட் 4. ஸோ இந்த சேட்டலைட் வெயிட் 16 kgs. ஸோ இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நேவிகேஷன், அதாவது நம்ம கூகுள் மேப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி சிங்கப்பூரோட நேவிகேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்த மேப்பிங்லாம் ப்ராப்பராக இருக்கிறதுக்காக. அப்புறம் மேரிடைம் சேஃப்டின்றது நம்ம கடலில் போகும்போது நம்ம பார்டர்ஸ் கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அது நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். ஃபிஷஸ்க்கு, நேவிக்கெலாம் இந்த லூமிலைட் 4 கண்டிப்பாக ரொம்ப யூஸ் ஆகும். PSLV C-55ல POEM-2 லான்ச் பண்ணுறாங்க. அண்ட் இது ஒரு நான் செப்பரேட்டபிள் பேலோட். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, 4th ஸ்டேஜ் லான்ச் பண்ணக்கப்புறம் வெளியே வரும்னு, அதே தாங்க இதுலேயும் சொல்லியிருக்காங்க. PSLV C-55 பற்றி பார்த்த நம்ம அந்த லான்ச்சையே நேரில் போய் பார்க்கக்கூடாது. அதனால தாங்க நம்ம இன்றைக்கி ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கிற ஸ்பேஸ் தீம் பார்க்குக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே ராக்கெட் லான்ச் எப்படி இருந்துச்சுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நான் அரவுண்ட் ஒரு 8 o'clock போல் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம ஆந்திர பிரதேஷில் ஸ்ரீஹரிகோட்டா ரோடு அப்படின்ற ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ இது டேரெக்டாக இஸ்ரோவில் போய் ஜாயின் ஆகும். இங்கே 2 சைட்லையுமே நமக்கு பேக் வாட்டர்ஸ் இருக்கும். பட் இப்போது இந்த கிளைமேட்னால ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. போகிற வழியில் நாங்கள் ஃப்ளெமிங்கோஸ் பார்த்தோம். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு 2 minutes அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம இஸ்ரோ சேர்ந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம நேராக போனோன்னா அந்த மெயின் ஆஃபீஸ், நம்ம டிவிலெலாம் பார்ப்போம்ல, அவங்க உட்காந்துருப்பாங்கள்ல சயின்டிஸ்ட்லாம், அங்கே. பட் இப்போ நம்ம ரைட்டில் திரும்பி தான் போக போகிறோம். ஸோ ரைட்டில் நம்ம திரும்பி 2-3 செக்கிங்ஸ் நடக்கும். லைக் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு, கார் சேஃபாக இருக்கா, உள்ள அலோவ் பண்ணலாமான்ட்டு. அண்ட் அப்புறம் நம்ம டேரெக்டாக உள்ளே போய், ஸோ கொஞ்சம் தூரம் வந்தோடனே லெஃப்ட்டில் இந்த ஒரு என்ட்ரன்ஸ் வரும். ஸோ இங்கேயும் ஒரு செக் போஸ்ட். இங்கே பெருசாலாம் ஒன்றும் செக் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் நமக்கு ஒரு நமக்கு காட்டுறதுக்காக தான். அண்ட் உள்ளே வந்தோடனே ஒரு பெரிய பார்க்கிங். ஸோ இந்த பார்க்கிங்கில் உண்மையை சொல்ல போனோன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு 2 கார் நின்றுட்டு இருந்துச்சு. நம்மளது 3வது காராக போனோம்.
போனோம். நல்ல பெரிய பார்க்கிங், அரௌண்ட் ஒரு 300 வண்டிங்களுக்கு மேலே நிறுத்தலாம். அண்ட் இவங்களோட அந்த அசைன் பண்ணுறாங்க ஒவ்வொரு பார்க்கிங்கும் எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றது. ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்ததுனால நம்ம வந்து உள்ளே இருந்து தான் வெளியே ஸ்டார்ட் பண்ணி வரணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு அதுதான் இங்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கேயே வந்து ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து அரௌண்ட் ஒரு 1 கிலோமீட்டர் போல் நீங்கள் உள்ளே நடந்து போனோம்னா நமக்கு அந்த ஸ்பேஸ் மியூசியம் வந்து வந்துடும். ஸோ நம்ம உள்ளே வந்துட்டோடனே ஒரு ஷாமியானாவில் வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அண்ட் ஐடி ப்ரூஃப்லாம் கேட்பாங்க. ஸோ எப்படி புக் பண்ணுன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் போகிற வழியில் எல்லாமே 2-3 இளநீ கடைலாம் இருந்துச்சு. அண்டு அவங்க இஸ்ரோவோட சிம்பிள்ஸ் போட்ட மேக்னெட்ஸு, ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ், கீ செயின்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் ப்ரைஸ் ஓரளவுக்கு ஓகே, நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு மாதிரி தானே ப்ரைஸ் தான், ரொம்ப ஓவராலாம் வச்சு நம்மக்கிட்ட வந்து காசுலாம் பிடுங்கலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நம்ம நடந்து வரோம்ல, அதில் வந்து 10 அடிக்கு வந்து இந்த மாதிரி ஷாமியானை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த வெயிலில் நம்ம நடந்து போகிறதுக்கு இந்த மாதிரி ஷாமியானை போட்டது சூப்பராக இருந்துச்சு. நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்துகிட்டு வர அந்த சாஃப்ட் காப்பியோ ஹார்ட் காப்பியோ வந்து நம்ம ஸ்பேஸ் மியூசியம்குள்ளே வந்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் செக்கிங் ஸ்கேனிங்லாம் முடிஞ்சோடனே நம்ம மியூசியம்குள்ளே போவோம். ஸோ அந்த மியூசியம் வந்து நீங்கள் ஒரு ஃபிசிக்ஸ் லவராக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபிசிக்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த மியூசியம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அங்கே வந்து ஒவ்வொரு சேட்டலைட்டும் அவ்வளோ தத்ரூபமாக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் அதே நேரத்தில் நிறைய எஜுகேஷ்னலாக இன்ஃபர்மேட்டிவாக நிறையா இன்ஃபர்மேஷன்ஸை பேனர் டைப்பில் அங்கங்கே வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்துட்டு நமக்கு படிக்கும்போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தோம்ன்றும்போது நமக்கு ரிலேட் பண்ணி பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ மஸ்ட் ட்ரை. நம்ம ஸ்பேஸ் மியூசியம்லேருந்து மேலே கேலரிக்கு போகிறதுக்கு நிறையா வந்து வழிகள் வந்து நமக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி நம்ம ஸ்டெப்பில் ஏறி போகலாம். அண்ட் இங்கே வந்து நிறைய இடத்துல நமக்கு ரெஸ்ட் ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நினச்சி நம்ம வந்து வருத்தப்பட தேவையில்லை. நமக்கு அங்கங்கே ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. அண்ட் அதுவும் நீட்டாகவும் இருக்குது. ஸோ அதுதான் வந்து நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். ஸோ நம்ம மேலே ஏறி வந்து கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்துட்டு நம்ம கேலரி வந்து வந்துடுச்சு. ஸோ ஒரு பெரிய கேலரி. நான் வந்து கேள்விப்பட்டது அரௌண்ட் ஒரு 5000 கெப்பாசிட்டி அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். பட் உண்மையிலே இந்த கேலரிக்கு வந்து ஒரு 10,000 கெப்பாசிட்டி அளவுக்கு மெம்பர்ஸ் வந்து இங்கே இருக்க முடியும். இப்போ நம்ம இந்த வியூ வந்து நம்ம கேலரியிலேருந்து கீழே இறங்கி அங்கே இருக்கிற கிரவுண்டில் நின்று எடுத்தது. ஸோ இங்கே வந்து 2 பெரிய ஸ்க்ரீன்ஸில் வந்துட்டு அந்த இஸ்ரோவோட மெயின் ஆஃபீஸ் இருக்குல்ல சென்டரில், ஸோ அங்கே என்ன நடக்குது அப்படின்றத அந்த ராக்கெட்டோட க்ளோஸ்அப் ஷாட்ஸ் வந்து இங்கே வந்து காட்டிகிட்ருக்காங்க. அண்ட் இங்கேருந்து நம்மளோட போடியம் ஒரு கேலரியை பார்க்குறதுக்கு அவ்வளோ பெருசாக அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சீக்கிரம் போனதுனால கேலரி வந்து காலியாக தான் இருந்துச்சு. அதனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. இங்கே ஒரு மினி ஃபுட் கோர்ட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த சம்மர் டைமுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ராக்கெட் லான்ச்சுக்கு வந்து டைம் ஆகிடுச்சு. ஸோ செம்ம சவுண்டு சுற்றி. ஸோ வாங்க இந்த சத்தத்தோட இந்த கவுண்டோட இந்த ராக்கெட் லான்ச் வந்து என்ஜாய் பண்ணலாம். சொல்லணும்னா நம்ம அந்த கேலரியிலேருந்து அந்த ராக்கெட் லான்ச்சை பார்க்குறது அவ்வளோ சூப்பர்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. நம்ம வந்து டிவியில் பார்த்துட்டு நம்ம குடுகுடுன்னு மாடிக்கு போயிட்டு அந்த இங்கே வருது அப்படின்னு பார்க்குறத விட நம்ம அந்த க்ரௌடோடு உட்காந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து கவுண்டவுன் சொல்ல அந்த ராக்கெட் லான்ச் ஆகிற
அப்படின்றது ஒரு சூப்பர்பான எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிது, அடுத்த ராக்கெட் லான்ச்சுக்கு வந்துட்டு உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிதுன்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ஏன்னா வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப ரேர். இனிமேல் நம்மளை அலோவ் பண்ணுவாங்களா, செக்யூரிட்டி இதுக்காக நம்மளை அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஸோ கிடைக்கிற சான்ஸை யூஸ் பண்ணி நீங்களும் ஸ்ரீஹரிகோட்டாக்கு போய் இந்த மாதிரி ராக்கெட் லான்ச்சஸை பார்த்து உங்கள் ஃபேமிலியோட ஒரு சூப்பர்பான டேயை ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு புக் பண்ணுற லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஸ்பேஸ் தீம் பார்க் நமக்கு வந்து புக் பண்ணுறதுக்கான பேஜ் இது. ஸோ எல்லா ராக்கெட்ஸுக்கும் வந்துட்டு நம்ம புக் பண்ணுறதுக்கு இந்த லிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு லான்ச் வியூ கேலரி அண்ட் ஸ்பேஸ் மியூசியம் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. லான்ச் வியூ கேலரின்றது நம்ம உட்காந்து பார்த்தோம்ல அது, அண்ட் ஸ்பேஸ் மியூசியம்ன்றது அதுக்கு முன்னாடி பார்த்தா இந்த மியூசியம் டைப் பேனர்ஸ்லாம் இருந்துச்சுல அது. ஸோ இங்கே வரதுக்கு வந்துட்டு உங்களுக்கு டேரெக்டாக வந்து சூலூர்பேட்டையிலேருந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் நீங்கள் இங்கே வரும்போது உங்களோட ஒரிஜினல் ஐடி, அது வந்து ஆதார் கார்டு, லைசன்ஸ், அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு எதுவாக இருக்கலாம், பட் ஒரிஜினல் ஐடி வந்து கம்பல்சரி எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஒரிஜினல் ஐடி வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அண்ட் ஒரு இமெயில் ஐடிக்கு மேக்ஸிமம் 5 மெம்பர்ஸ் தான் போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது. நீங்கள் வந்து பெரிய ஃபேமிலியாக வரீங்கன்னா இன்னொரு மெயில் ஐடி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. உங்களோட என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அன்டில் தென் உங்கள்கிட்ட இதை விடைபெறுவது உங்கள் கிரேஸ். இப்போ தான் என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஊர் சுதும் குட்டீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அது வரைக்கும் சுற்றுவோம், பகிர்வோம், மகிழ்வோம். பபாய்.